அனைவருக்கும் வணக்கம். இது முத்துசுலம் வானிலை அறிக்கை. சரியாக காலை 11 மணிக்கு இந்த ஆடியோ என்பது பதிவு செய்து கொண்டு இருக்கிறேன். எதிர்பார்க்கப்பட்டபடியே பார்த்தீங்கன்னா, சுமத்ரா தீவு, தென்மேற்கு வங்கக்கடல், நிலநடுக்கோடு இந்திய பெருங்கடல் அருகே காற்று சுழற்சி நிலை கொண்டிருக்கிறது. அதாவது இது வந்து மெல்லிய காற்று சுழற்சிங்க, வலுவடைந்த காற்று சுழற்சியும் கிடையாது, அது நன்கமைந்த காற்று சுழற்சியும் கிடையாது. இது வந்து மெல்லிய காற்று சுழற்சி. இது வந்து படிப்படியாக நாளையிலேருந்து தான் தீவிரமடைய ஆரம்பிக்கும். இன்றைக்கி வந்து அங்கே நிலவுது, நாளையிலேருந்து தீவிரமடைய ஆரம்பிக்கும். சுமத்ரா தீவு அருகே நிலை கொண்டிருக்கிறது. நாளையிலேருந்து படிப்படியாக தீவிரமடைய தொடங்கி இந்த காற்று சுழற்சி வந்து பார்த்திங்கன்னா 5ஆம் தேதி வாக்கில் இது வந்து தொடர்ந்து நம்மளுக்கு வந்து நாளையிலேருந்து மழை, இன்றையிலேருந்து மழை கொடுக்கும், நாளைக்கும் மழை கொடுக்கும். அதில் 30ஆம் தேதியிலேருந்து அதிகரிக்கும்னு சொல்லியிருக்கோம். 29, 30லேருந்து நல்ல மழை இருக்குன்னு சொல்லியிருக்கோம். 30, 31 ஜனவரி 1, 2 தேதியில் நல்ல மழை இருக்குன்னு சொல்லியிருக்கோம். அதற்கு பின்னர் தான் மழை வந்து படிப்படியாக அதிகரிக்கும்னு சொல்லியிருக்கோம். அந்த ஜனவரி 3, 4, 5 தேதிக்கு பின்னர் மழை அதிகரிக்கும்னு சொல்லியிருக்கோம். இந்த 5ஆம் தேதி வரைக்கும் இந்த காற்று சுழற்சி தென்மேற்கு வங்கக்கடல் இலங்கையை ஒட்டி வந்து பின்னாடி போய் மீண்டும் ஒரு தாழ்வு பகுதியை மாறி ஒரு தாழ்வு பகுதியாக நம்மளை நோக்கி வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. தாழ்வு நிலையிலிருந்து தாழ்வு பகுதியாக வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதனால ஒரு மிகப்பெரிய மழை தமிழகத்துக்கு இருக்குமா என்பதை தொடர்ந்து ஆய்வு பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா ஜனவரி மாதம் வரக்கூடிய மழையில் ரொம்ப பவர்ஃபுல் ரெயினாக இருக்கும், சிவியர் ரெயினாக இருக்குங்க. இந்த மாதிரி தாழ்வு பகுதி வருதுன்னா அந்த தாழ்வு பகுதினால பெய்யக்கூடிய மழை வந்து சிவியர் ரெயினாக இருக்கும். அதை தொடர்ந்து ஆய்வு பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி நிலமையில உருவாயிருக்கு, நேற்று அறிவிச்சிருந்தோம், இன்றைக்கி உருவாயிருக்கு. அதை தொடர்ந்து ஆய்வு பண்ணிக்கிட்டு இருக்கோம். நன்றி, வணக்கம். தொடர்ந்து இணைந்திருங்கள். அனைவரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.